ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு ட்ராவல் விளாக் தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து கன்னியாகுமரி விளாக் போட்டதுக்கப்புறம் திருப்பரப்பு ஃபால்ஸ் நீங்கள் போகலையா, அங்கே பக்கத்தில் தானே இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ திருப்பரப்பு ஃபால்ஸ் வந்து நான் எடிட் பண்ணி போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஸோ அதனால தான் இன்றைக்கி தான் நான் வந்து அதை போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம வந்து திருப்பரப்பு ஃபால்ஸ் வந்து போயிட்டுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ அங்கே போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து திருப்பரப்பு போகாமல் வராதிங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் இங்கே. ஏன்னா நம்ம வந்து குற்றாலம்லாம் வந்து சீசனுக்கு தான் வந்து தண்ணி வரும். ஸோ திருப்பரப்பு வந்து அப்படி இருக்காது, எப்போவுமே வந்து உங்களுக்கு தண்ணி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நீங்கள் எப்போவுமே வந்து நல்லா குளிக்கணும் அப்படின்னா இங்கே வந்து நல்லா பீஸ்ஃபுல்லாக குளிச்சுட்டு போகலாம். ஸோ இடமும் வந்து ரொம்ப சூப்பராக நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து ஃபால்ஸ்குள்ளே நம்ம வந்து என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடி கார் பார்க்கிங் இது தான், நம்ம இங்கே தான் வந்து பார்க் பண்ணணும். ஸோ அன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க, அதனால் பார்க் பண்ணுறதுக்கே முடியலை, கஷ்டப்பட்டு பார்க் பண்ணியாச்சு. அதுக்கு வந்து 50 ரூபா வாங்குறாங்க. அதே மாதிரி ஃபால்ஸுக்கு என்ட்ரி டிக்கெட் வேறு வாங்குறாங்க, ஒருத்தவங்களுக்கு வந்து 10 ருபீஸ் 10 ரூபா வாங்குறாங்க. ஸோ அதை வாங்கிட்டு நம்ம இப்போ உள்ளக்க போகலாம். இப்போ டிக்கெட் வாங்கிட்டு அப்படியே உள்ளக்க போயாச்சு. போகும்போது உங்களுக்கு வந்து 2 வழி இருக்கும். ஸோ இந்த சைடும் போகலாம், இல்லைனா நீங்கள் இந்த சைடு ஸ்டெப் வழியாகவும் நீங்கள் போகலாம். உள்ளக்கே வந்து உங்களுக்கு அந்த சைடு வந்து ஒரு போட்டிங் அப்படிலாம் இருந்துச்சு. ஸோ வீடியோவில் வந்து ஒவ்வொன்றா நான் காமிக்கிறேன் பாருங்கள். தண்ணி பாருங்கள் எப்போவுமே வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்களாம் சின்ன பிள்ளையில் நிறைய தடவை போயிருக்கோம். பட் இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த இடமே வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆன மாதிரி இருந்துச்சு. எனக்கு இந்த இடம்லாம் வந்து ஃபுல்லாக க்ரீனரியாக நல்லா சூப்பராக இருக்குது. இந்த புல்லுலேயே வந்து ஹார்ட் ஷேப்பில் அந்த மாதிரி ஒவ்வொரு ஷேப்பாக வந்து கட் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நம்ம ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அங்கே நின்று. அழகாக இருக்குல்ல ஏரியா. அன்றைக்கி வந்து க்ரௌட் கொஞ்சம் கூட தான் இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் போனது வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே சண்டே தான் வந்து போயிருந்தோம். ஸோ அதனால் க்ரௌடு இருந்துச்சு. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பரவலாமல் இருந்துச்சு. ஸோ மழைலாம் பெஞ்சிச்சுன்னா ரொம்ப இந்த சைடு அடித்து ஊற்றும். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் மீடியமாக இருந்துச்சு, நம்ம குளிக்கிற மாதிரி இருக்குது கரெக்டாக. ஸோ இந்த சைடு வந்து ஜென்ஸுக்கு, அங்கிட்டு வந்து லேடிஸ்க்கு அந்த மாதிரி இருக்கும். இந்த சைடு வேறு வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக தண்ணி வேறு விழுந்துட்டு இருந்துச்சு. அங்கேயும் நின்று நிறைய பேர் குளிச்சுட்டு இருந்தாங்க. அது பக்கத்துலேயே வந்து ஸ்விம்மிங் பூல் மாதிரி வந்து செட்டப் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இப்போ தான் நானே பார்க்குறேன். நாங்கள் வரும்போதெல்லாம் இப்படிலாம் இல்லை. நிறையா குழந்தைங்களாம் வந்து அங்கே குளிக்க பயந்துட்டாங்க அப்படின்னா இங்கே வந்து நல்லா வந்து ஸ்விம்மிங் பூலில் வந்து ஸ்விம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த டயர் மாதிரிலாம் போட்டிருக்காங்க குழந்தைங்க மூழ்காமல் இருக்கிறதுக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வந்து பார்க்லாம் இருக்குது. ஸோ அதுவும் வந்து குழந்தைங்க நல்லா வந்து என்ஜாய் பண்ணலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் வந்து என் பையன்லாம் வந்து உட்காந்து குளிச்சுட்டு இருந்தான் பயந்துட்டு. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன பிள்ளைங்களாம் வந்து இந்த ஸ்டெப் மாதிரி இருக்குது, இங்கேயே உட்காந்து நல்லா ஜாலியாக வந்து குளிச்சு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து பார்க் மாதிரி நிறையா இருக்குது, ஊஞ்சல்லாம் இங்கிட்டு இருக்குது, அந்த சைடும் விளையாடுறதுக்கு இருக்குது. இப்போ திருப்பரப்பு ஃபால்ஸ் பக்கத்துலேயே வந்து ஒரு பார்க்கும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாப்பா கொஞ்சம் அழுதுகிட்டே இருந்தனால நானும் வந்து குளிக்கவே இல்லை, அவங்கள வச்சுட்டு அப்படியே உட்காந்துட்டேன். இங்கே சாப்பிட்றதுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஃபுட்டுமே பக்கத்தில் ஹோட்டல் எதுவுமே கிடையாது. இந்த திருப்பரப்பு ஃபால்ஸ் உள்ளக்க வந்து அந்த ஆவின் பால்னு போட்டிருக்கு பார்த்திங்களா, அங்கே தான் உங்களுக்கு ஜூஸ் ஐட்டம்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நாங்கள் குளிச்சுட்டு வெளியில் வந்ததுமே வந்து பார்சல் வந்து வாங்கிட்டு தான் வந்திருந்தோம். ஏன்னா இது பக்கத்தில் ஹோட்டல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு எங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் பார்சல் வாங்கிட்டு வந்தாச்சு. கேரளா பிரியாணி தான். ஸோ திருப்பரப்பு ஃபால்ஸ் கிட்டே போயிட்டாலே உங்களுக்கு அந்த மாதிரி தான் கிடைக்கும். ஸோ அது வாங்கிட்டு வந்து அப்படியே கார்லேயே வந்து உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே பக்கத்தில் லேமூர் பீச் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம யூடியூப்பில் நிறைய பேர் போட்டிருந்தாங்க, நான் பார்த்துருந்தேன். ஸோ அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்திருந்தோம். இங்கே சன்செட் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ அதுக்காக இங்கே வந்திருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திருப்பரப்பு ஃபால்ஸ்லேருந்து கொஞ்சம் ட்ராவல் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பீச் வந்துடும். நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டிங்க அப்படின்னா ஈஸியாக இங்கே வந்து ரீச் பண்ணிடலாம். இந்த லொக்கேஷன் வந்து கணபதிபுரம் லேமூர் பீச் அப்படின்னு தான் வந்து போட்டிருக்கோம். இங்கே வந்தீங்க அப்படின்னாலே வந்து நீங்கள் ஒரு மாலத்தீவுக்குலாம் நீங்கள் போகணும்னு தேவையே இல்லை, அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்படியே ப்ளூ கலரில் இருக்குது அந்த இதே பார்த்தீங்கன்னா பீச்சே வந்து அப்படியே ஒரு மாதிரி ஸ்கை ப்ளூ கலரில் இருக்குது. ஸோ
ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா லேமூர் பீச். அந்த உள்ளக்க போனதுமே வந்து அந்த ஃபுல்லாக போட்டிருக்காங்க. அது பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு ட்ரிங்கிங் வாட்டர் எல்லாமே இங்கே அவைலபிள் இருக்குது. ஸோ அங்கே வந்து நிறைய பேர் வந்து ஈவினிங் டைம் தான் வராங்க. இங்கே வந்து ஃபுட்பால்லாம் விளையாடுறாங்க. அதுக்கப்புறம் நிறைய ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே உட்காந்துருந்தாங்க. ஸோ அந்த சன் செட் ஆகிற நேரனால வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வெயில் ரொம்ப அடிச்சிட்டு இருந்துச்சு. தாங்கவே முடியல, அந்தளவுக்கு வெயில் பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ இங்கெல்லாம் வந்து பாருங்கள் ஸ்டோன் பெஞ்ச் மாதிரி கொடுத்துருக்காங்க, நம்ம ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு உட்காந்துக்கலாம். ஸோ இதுதான் பீச்சு. இங்கே வந்து நிறையா ஃபோட்டோஷூட்லாம் வந்து எடுக்கலாம், நம்ம ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பேர் இங்கே வந்து நம்ம ரீல்ஸ்லாம் பண்ணி போட்டோம் அப்படின்னம்னா அப்படியே மாலத்தீவுக்கு போயிட்டிங்களா அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த இடம். கண்டிப்பாக போனீங்க அப்படின்னா மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நிறையா பேருக்கு இது தெரியாது. திருப்பர ஃபால்ஸ் வரைக்குமே பார்த்துட்டு அப்படியே பார்க்கலாம் பார்த்துட்டு அப்படியே வந்துடுவாங்க. பட் இங்கே லேமூர் பீச் அப்படின்னு பக்கத்துலேயே இருக்குது, போய் பாருங்கள், நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து என்ட்ரி ஃபீஸ் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ யாருனாலும் உள்ளக்க வந்துக்கலாம், என்ட்ரி டிக்கெட் எதுவுமே கிடையாது இங்கே. அங்கே உள்ள ஒரு பெரிய மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடலில் இறங்கி நம்ம நல்லா ஜாலியாக ஆட்டம் போட முடியாது. ஏன்னா நிறையா போலீஸ்லாம் அங்கே வந்து பார்த்துட்டே இருக்காங்க, நம்மளை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க, கீழே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. ஏன்னு தெரியல. அலையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபோர்ஸாக தான் வருது. ஆனால் நிறைய பேர் வந்து கொஞ்சம் நாங்களாம் போய் நின்றுட்டு வந்தோம். ஆனால் டக்குன்னு வந்து மேலே வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஸோ உள்ளக்க வந்து இறங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நிறையா பேர் வந்து அப்படியே உட்காந்து தான் ரிலாக்ஸாக பார்த்துட்ருக்காங்க. யாருமே வந்து கீழே இறங்கக்கூடாது அப்படின்னு போலீஸ் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சூப்பராக இருக்கு. மேலே வாங்க, நல்லா இருக்கா? டைம் ஆக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா இங்கே சன்செட் தான் வந்து நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதோடு நம்ம போயிடணும். அதுக்காக இந்த டைம் தான் வந்து நிறைய பேர் வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு வராங்க. இங்கே ஸ்நாக் ஐட்டம் எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்குது. ஸோ அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு எல்லாம் ஃபேமிலியாக வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கன்னியாகுமரி வந்தீங்க அப்படின்னா திருப்பர ஃபால்ஸ் பார்த்துட்டு பக்கத்தில் இந்த லேமூர் பீச்சும் பார்த்துட்டு அப்படியே வந்து ரிட்டர்ன் வந்துடலாம். ஸோ அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து அப்படியே ஊருக்கு கிளம்பிட்டோம். அப்படியே வர வழியில் டீ காஃபி எல்லாமே வந்து குடிச்சிட்டு அப்படி நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ நீங்கள் வந்து ரிட்டன் வரும்போது நீங்கள் கன்னியாகுமரியில் ஸ்டே பண்ணிவிட்டு கூட வரலாம். இல்லை நீங்கள் ட்ரைவ் பண்ணிடுவீங்க அப்படின்னா நீங்கள் த்ரூவாக மதுரைக்கே அப்படியே வந்துடலாம். ஸோ நாங்கள் அப்படியே வந்துவிட்டோம். டின்னர்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயாச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக் மெஹந்தி கோன் எல்லாமே வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம், ரியா ஹென்னா அப்படின்னு சொல்லிட்டு. என்னோட வாட்ஸ்அப் லிங்க் அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதுக்கு காண்டாக்ட் பண்ணி பிரைடல் கோன்லாம் வேணும் அப்படின்னா வாங்கிக்கோங்க. இது எல்லாமே பியூர் ஆர்கானிக் தான், எந்த கெமிக்கலும் இல்லை. அதே மாதிரியே ஆர்கானிக்லேயே ஹென்னா பவுடர், எசென்ஷியல் ஆயில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ ஹென்னாக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்ஸ் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மக்கிட்ட வாங்கிக்கோங்க. நம்ம வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். அது மாதிரி கஸ்டமர் ஃபீட்பேக் எல்லாமே நான் வந்து போஸ்ட் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். அதே மாதிரி தான் நெயில் கோனுக்கு தேவையான நெயில் லிக்விடு எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. அதே மாதிரி ஹென்னா கிட்டு, ஹென்னா பிகினர் டிஐஒய் கிட்டுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து உங்களோட கோன் வந்து ஓனாக மேக் பண்ணி பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி கிட் கூட நம்மக்கிட்ட இருக்குது. வேணும் அப்படின்னா வாங்கிக்கோங்க. என்னோட நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதுக்கு நீங்கள் டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரியே ஹென்னாக்கு ஆஃப்டர் கேர் பாம், கோன் பின்னு, பிளாஸ்டிக் பின்னு, அப்புறம் நெயில் கோன் பண்ணுறதுக்கு நெயில் லிக்விடு எல்லாமே இருக்குது. அப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நாளில் வந்து கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கோம் ஹென்னா மிக்ஸாலஜிக்கு. ஸோ அதுவும் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக என்னோட வாட்ஸ்அப் வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹென்னா கிட்டுக்கு அதுக்கப்புறம் வந்து 1 kg ஹென்னா பவுடர் எல்லாத்துக்குமே வந்து இப்போ நம்ம ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது வேணும் அப்படின்னா வாங்கிக்கோங்க. நம்மக்கிட்ட வந்து 2 கிட்ட இருக்கும். யூக்கலிப்டஸ் ஆயில் கிட்ட இருக்கும், பிரைடல் பிளெண்ட் ஆயில் கிட்ட இருக்கும். ரெண்டுத்துக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா ஆயில் தான். 30 ml வந்து யூக்கலிப்டஸ் ஆயில் வைப்போம். இல்லை உங்களுக்கு பிளெண்ட் ஆயில் கிட்ட வேணும் அப்படின்னா அதில் வந்து 30 ml பிளெண்ட் ஆயில் வைப்போம். ஸோ அதே மாதிரி நம்மக்கிட்ட ட்ரிபிள் ஃபில்டர் லக்ஸுரி ஹென்னா பவுடர் இருக்குது. ஸோ இந்த பேஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ரிங்கியாக உங்களுக்கு ஸ்மூத்தாக கிடைக்கும். ஸோ அது வந்து 1 kg 360 rupees ஆஃபர் வந்து போட்டிருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாங்கிக்கோங்க.
ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நான் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருப்பேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் வேணும்னா என்னோட நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட செலஃபோன் ஷீட்டு, மெட்டாலிக் ஷீட்டு, ஃப்ரோசன் ஷீட்டு அந்த மாதிரி கூட இருக்குது, அதுவும் வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஏதாவது வகையில் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பில்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.